டீச்சர் வைவாங்க. என்ன இப்ப வாழ வைக்கிறது தமிழ் மொழிதான்னு சொல்றாங்க. சரி சொல்லுங்க இப்ப யாரு வெயிட்னு? தமிழ் வெயிட் இந்த தமிழ சிங்கிள் பாய்ஸ்னாலே எப்பவுமே வெயிட், காமிட்டடுனாலே காலம் ஃபுல்லா ஃபைட். யாரா இருக்கீங்களா? ஏன்டா இவ்வளவு பயப்படுற? நான் தான்டா. என்னடா ஆச்சு? ஏய் பதறாத, இரு இரு இரு, என்னாச்சு?
ப்ளே பண்ணுவோமா? தொந்தடதம் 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 தொந்ததம் தொந்தடதம் தொந்தடதம். ஏதோ ஃபேக் அக்கௌண்ட் மச்சான். யாரோ நம்மள பிராங்க் பண்றாங்க மச்சான். Hello. வீடியோ கால் பண்ணிட்டா பண்றா. ஏய் ஜானி, இத பாரு. மச்சான் டேய், உள்ளது கேக்குதுடா. டேய் டேய், கதவு சாத்துற. ஏய் என்னாச்சுடா டேய்? ஒரு நிமிஷம். அங்க யாரோ இருக்கிறாங்க மச்சான். அங்க யாரோ இருக்கிறாங்க மச்சான். அங்க யாரோ இருக்காங்க மச்சான். அந்த மெசேஜ் நான் பயந்து என்ன மெசேஜ்? அந்த பெயின்
வினிதே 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 இரு மச்சான். வினிதே நான் பால் பார்த்தேன்டா. அப்போ கனவுலையாடா அது? எனக்கு ஞாபகம் வேற இல்லை. என்ன ஆச்சு? தலை வேற வலிக்குதுடா. ஜானே, ஆ எனக்கும் சரியா ஞாபகம் இல்லைடா. எல்லாம் உன் ஃபோனால தானே வந்ததுன்னு சொன்னேன். எங்க உன் ஃபோனு? தேடுறா. இல்லையா மச்சான்? அது பேர் ஞாபகம் இருக்கா? டாமினிக் டோனி அதான் மச்சான். போட்டு பாரு மச்சான். There was a knock on her door. It was The shocking thing was that someone could have been inside the house, had heard her scream, I believe,